இந்த பேட்மேன் லோகோ பாருங்களேன், ரியலாக செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ரீசெண்டாக டாய்க்ரா அப்படின்ற ஒரு ஸ்டோர்லேருந்து இந்த லெகோ பீசஸ் வாங்கியிருந்தேன். பேக்கேஜிங்லாம் செம சேஃபாக வந்திருக்கு அண்ட் டெலிவரி சார்ஜஸும் இல்லை. ரொம்ப பேசிக் லெகோ தான். ஸோ இது ஒரு இது ஒரு 35 பீசஸ் ஃபார் 7+ ஏஜ். எல்லா பாட்டும் இருக்கிற மாதிரி தெரியலையே. 30 பீசஸ் லெகோ சேர்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஆச்சு. அது இல்லாமல் எனக்கு ஒன்று புரியல, அதில் 7+ ஏஜ்னு போட்டிருக்கானுங்க. டே இதெல்லாம் 7 வயசில் இருக்க பிள்ளையோ இல்லை 10 வயசில் இருக்க பிள்ளையோ சேர்க்க ஆரம்பிச்சா என்னடா ஆகுறது? லைக் லிட்டராக சொல்கிறேன், இட் டுக் அ வெரி லாங் டைம் ஒரு பீஸும் பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு. இத்தனைக்கும் இது ரொம்ப பேசிக்கான லெகோ அண்ட் இட் வாஸ் லிட்டில் ஹார்ட் ஃபார் மீ ஆஸ் வெல். பட் த குவாலிட்டி வாஸ் எக்ஸ்ட்ரீம்லி சாட்டிஸ்ஃபையிங். குட் பர்ஃபெக்டாக டிசைன் வந்துருச்சு அண்ட் ரியலி ஹாப்பி. இருங்க ஒரு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ இதோட டெக்ஸ்சர்லாம் உங்களுக்கு கிளியராக. ஸோ இதுதான் ஃபைனல் அவுட்கம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செம்ம டெக்ஸ்சர், செம்ம குவாலிட்டி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்காங்க, ரொம்ப நன்றி. பை.